எல்லாத்துக்கும் வணக்கம். இப்போ நம்ம இதை பற்றி பார்க்க போகிறோம்னா அந்த தீபாவளி கிராக்கர்ஸ் ஓகேங்களா. இது வந்து பார்த்திங்கன்னா சின்ன வயசில் உடைச்சது. இந்த கூல்டு பட்டாசுன்னு சொல்லுவாங்க, ரோல் வெடின்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே ஒரு 2 பிரித்து எடுத்துட்டேன். மொத்தம் எத்தனை இருக்குன்னு பார்க்கலாம். இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா 15 ரூபா, எம்ஆர்பி 16 ரூபான்னு போட்டிருக்கு. 15 ரூபா. 2 பிரித்து எடுத்துட்டேன். மொத்தம் எத்தனை இருக்குன்னு பார்க்கலாம். இது வந்து சின்ன வயசில் வெடித்த ஞாபகம். பார்த்திங்கன்னா எங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் இந்த ஒரு பட்டாசு மட்டும்தான். தீபாவளினால இந்த ஒரு பட்டாசு மட்டும்தான் தான் வாங்கி எடுக்கணும். 2 எடுத்துட்டேன். 3, 4, 5, 6, 7, 8, 9, 10 ஓகேங்களா. 10 பீஸு 15 ரூபா. இது வந்து பார்த்திங்கன்னா பாம்பு புட்டுன்னு சொல்லுவோம் விளையாட்டுக்கு. ரோல் இருக்குது பாருங்கள். துப்பாக்கிலேயே மாட்டி வெடிக்கலாம், இல்லை கையிலேயே பசங்க பார்த்திங்கன்னா வேறு எப்படி உரசி வெடிச்சிட்ருப்பாங்க. அப்படி வெடிச்ச ஆபத்து. கையில் அடிப்படை இன்ஜுரிஸ் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கையில் அப்படியே எரியும். ஸோ துப்பாக்கியில் யூஸ் பண்ணுங்கள் ஓகேங்களா. இதாங்க பாம்பு பொட்டி, கொள்ளு பட்டாசு, பாம்பு பொட்டி, ரோல் வெடி. உங்கள் அனைவருக்கும் ஹாப்பி தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.